வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் 744 FE டிராக்டருங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2020 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் கொண்ட மிக தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. ரெண்டையும் எப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 50 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டியூல் கிளச் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்கிறனால பேலர் ஓட்டத்துக்கு இந்த வண்டி பயன்படுத்த முடியுங்க. பிடிஓ வந்து 5 பார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரொட்டவேட்டர், 5 கொத்து 9 கத்தி டெய்லரு எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. ஒரிஜினல் பெயிண்ட் வந்து எந்த இடத்துலையும் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ஒரே 700 மணி நேரம் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடிக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. சேற்றோல பணிகளில் இதுவரைக்கும் ஈடுபடாத வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கமலந்த டயர் 4 டயர் ஒரிஜினல் டயர் நல்ல பட்டனோட இருக்குதுங்க. பேக் டயர் பட்டன் உங்களுக்கு ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் தானுங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் காஞ்சிபுரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் அதே மாதிரியே கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,75,000 ரூபாய் விலை சொல்றாருங்க. கட்டாயமா இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் நெரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரை ட்ரையல் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாதுங்க. சைடு டிஸ்க் பெயிண்ட்லாம் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க. பெயிண்ட் எந்த இடத்துல டச்சப் பேடு கூட பெயிண்ட் டச்சப்போ பேடோ எது ஆகாத தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. தேவை இருக்கும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.